வியூவர்ஸ் வெல்கம் டு ஸ்வாட் என்டர்பிரைசஸ். எங்கள் யூடியூப் சேனலில் முதல்ல நீங்கள் பார்க்குறவங்களா இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் பார்க்குற எல்லா வீடியோஸ் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களா இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இதில் பாருங்கள், நீங்கள் இந்த ஃபோம் பாட்டில் ஃபிட் பண்ணுறது எப்படி அப்படின்னா, இது கன்று. இந்த கன்னில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு வந்து தண்ணி வந்து டெலிவரி ஆகிற இடம். இதில் 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. 4 அட்ஜஸ்ட்மெண்ட்னா பாருங்கள், இது ஓப்பனில் இருக்குது. திருக இது ரெண்டு அப்படியே க்ளோஸ் ஆகுது பாருங்கள். இதை பாருங்கள், ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகுது, திருக க்ளோஸ் ஆகுது. ஓகேவா? இப்போ இப்படி ஓப்பனில் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நீடில் மாதிரி அடிக்கும், குச்சி மாதிரி, ஊசி மாதிரி போகும். இது அப்படியே திருக வைடாக ஃபுல்லாக பனி தூவுற மாதிரி வரும். இந்த மாதிரி இப்படி ரெண்டு ஒட்டி இருக்கிற ஸ்டேஜில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோம் பாட்டில் ஒன்று கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்த ஃபோம் பாட்டில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபோம் பாட்டில் இப்படி ஓப்பன் பண்ணி இதில் கோடு இருக்குது. இவ்வளோ சோப் ஆயில் ஊற்றிக்கிங்க. சோப் ஆயில் தண்ணி கலக்காதீங்க. இவ்வளோ சோப் ஆயில் ஊற்றிட்டு இதை உள்ளே போட்டு இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இதை வச்சு நல்லா உள்ள டைட்டாக நல்லா தள்ளணும். இப்படி தள்ளிட்டு பாருங்கள், இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல கை வச்சு இப்படி பிடிச்சிக்கிட்டு கன்னை அமுத்துனீங்க அப்படின்னா தண்ணி அப்போ அமுத்துறப்போ கொஞ்சம் தேவைப்பட்டால் இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். இப்படி தான் இந்த ஃபோம் பாட்டிலை யூஸ் பண்ணணும்.